அப்படின்னு சொன்ன இந்த வீடியோ பதிவு பெண்களை விட ஆண்களுக்குத்தான் அதிக அளவு குரட்டை விடுறாங்க என்று சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம குரட்டை விடாதவங்களை விட விடுறாக்களுக்கு தான் ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிக அளவு இருக்குன்னு சொல்லியும் கூட ஆய்வுகள் சொல்லுது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஒப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியான்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை. இது வந்துட்டு குரட்டை இந்த தீவிர நிலை என்று சொல்லலாம். நாம இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, குரட்டை ஏன் வருது, எப்படி வருது, இதுல இருந்து விடுபடுறதுக்கு நம்ம என்னென்ன செயற்பாடுகளை செய்யலாம்ங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாக்குறதோட உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்க புதுசுன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியுமா குரட்டை எங்க இருந்து வருதுன்னு சொல்லி? இப்ப நம்ம பார்த்தோம்னு சொன்னா நம்மட நாக்கு, வியூலா, மற்ற சொப்பலட் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாம் என்ன செய்யும் சொன்னா நம்ம தூங்குற நேரம் ரிலாக்ஸ் ஆகும். அதாவது இதை சொல்லுவாங்க ஹைப்போட்டோனியாங்கிற நிலைமைக்கு போகும். இது ரிலாக்ஸ் ஆகிறதால என்ன செய்யும் சொன்னா நம்மட சுவாச காற்று இருக்குதானே, அந்த சுவாச காற்றானது போற பாதை வந்துட்டு நரவாகும், அதாவது சிறியதாகும்.